என்னடா இந்த பொண்ணு வந்துச்சு எதை ஊற்றி குடிச்சிட்ருக்கேன்னு பார்த்துட்ருக்கீங்களா? ஆமாங்க, அதுதாங்க நீ வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய பொருட்கள் தான். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சமாக வெட்டி வேறு, ஒரு நன்னாரி, அதுக்கப்புறம் ஒரு வெட் கிளாத்து, சின்னதாக ஒரு கிளாத்தை மெலிஸ் துணியாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுத்துகிட்டு அதுக்குள்ளார இந்த பொருட்களை வச்சு ஒரு முடிச்சு மாரி போட்டுக்க வேண்டியது தான். முடிச்சு போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நான் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்தேன். அது வந்து ஒரு மண் ஃப்ளாஸ்க்கு. இதில் பெயிண்ட் பண்ணது கூட மனிஷ் தான் பெயிண்ட் பண்ணியிருக்கான். இதில் ஃபில்லாக தண்ணி ஊற்றிடுறோம். தண்ணி ஊற்றிட்டு இந்த முடிச்சு வந்து அதில் போட்டு வச்சிட வேண்டியதாங்க. போட்டு ஒரு 1 hour கழிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நல்லா ரெடி ஆகிடும். வெட்டி வேர் வாட்ரு. சில நேரம் சிறுவிதழ் படப்பட துடிக்குது எங்கும் தேகம். செம்மையாக இருக்குது அந்த மண் வாசனை, அந்த வெட்டி வேர் வாசம். அப்போ அப்படி ஜில்லுன்னு இருக்குது. தேங்க்யூ.